வணக்கம். நம்ம காப்பர் லீவ் ஹோட்டல் வந்து ஒரு கியூட்டான கப்பல்ஸ்க்கு ஒரு அழகான ஒரு என்கேஜ்மெண்ட் நம்ம காப்பர் லீவ் ஹோட்டல்ல தாமிரா ஹால்ல நடந்துகிட்டு இருக்கு. கெஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு வேற வேற டிஸ்ட்ரிக்ட், பட் அவங்க நேட்டிவ் வந்துட்டு திருநெல்வேலியால வந்துட்டு நம்ம காப்பர் லீவ் ஹோட்டல்ல சூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டெக்கரேட் வந்துட்டு ஒரு ட்ரெடிஷனாகவும் பிளஸ் வந்துட்டு ஒரு யூனிக்கான வெஜ் மெனுவாகவும் நம்ம பண்ணியிருந்தோம். இன்னைக்கு இவங்களுக்கு 200 பேக்ஸுக்கு புஃபே ஸ்டைல்ல ஒரு ஸ்பெஷலான மெனு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நூல் பரோட்டா பிளஸ் மஷ்ரூம் பள்ளிப்பாளையம், சைவ திண்டுக்கல் மட்டன் பிரியாணி, கடை பன்னீர், வெஜ் குருமா, சப்பாத்தி, லைவ் தோசா கவுண்டர் பிளஸ் 2 டைப் ஆஃப் சட்னி அண்ட் சாம்பார். டெசர்ட்ல பாத்தீங்கன்னா ரோஸ் ட்ரஸ்லஸ் பிளஸ் ரோஸ் குல்கண்ட் ஐஸ்கிரீம் அண்ட் கேரட் அல்வா. மொத்தம் புஃபேல பாத்தீங்கன்னா ஒரு 20 வெரைட்டி ஆஃப்ஸ் இருக்கு. பிளஸ் அதோட நம்ம சவுத் இந்தியன் ட்ரெடிஷனல் ஃபுட்டும் பிளஸ் நார்த் இந்தியன் ஃபுட் பிளஸ் பேக்கரி டெசர்ட்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு ஒரே புஃபேல உங்களுக்கு ஆட் ஆயிருக்கு. உங்க வீட்டு ஃபங்க்ஷனும் இதே மாதிரி கிராண்டா பண்ணுமா நம்ம காப்பர் லீஃப் ஹோட்டல்ல கான்டாக்ட் பண்ணுங்க.